ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இது பாருங்கள், பவானி ஆறு. நான் கோயம்புத்தூர்லேருந்து ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கிறப்ப பவானி தண்ணி அப்படியே ஃபுல்லாக போயிட்டுருந்துச்சு. நான் எப்பயுமே ஈரோடுக்கு போனாலும் சரி, எங்கே காவேரி ஆறை கிராஸ் பண்ணாலும் காசு போடுவேன். கார்லேருந்து அப்படியே தூக்கி போடுவேன். அதனால் டிரைவர் நிறுத்திட்டு, நீங்கள் போய் இறங்கி போய் பாருங்கள், ஆடி மாதம் வேறு தண்ணி எப்படி போகுதுன்னு. அதனால் இறங்கி நானும் என் ஹஸ்பண்டும் போய் அந்த பவானி ஆறை ரசிச்சுட்டு அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு காசு சாமி கும்பிட்டுட்டு காசையும் போட்டு அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு பவானி ஆறை பார்க்குறதுக்கு. நாங்கள் ஏன்னா ஈரோட்டில் பிறந்ததுனால ஆடி பெருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபங்க்ஷன். ஆடி 18ஆம் தேதி நாங்கள் எல்லாம் காவேரிக்கு போய் அங்கே இறந்தவங்க நம்ம வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க இல்லையா, சின்ன வயசில் அது மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் துணியெல்லாம் வச்சு படைச்சி அதெல்லாம் சாமி கும்பிடுவோம். 7 கன்னிகைகள் மண்ணில் செஞ்சு அந்த ஆறில் வச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கயிறு கட்டுவோம். அதெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு. நான் கல்யாணத்துக்கு முன்னால் அதெல்லாம் பண்ணது. இதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு எல்லோரும் அங்கே காரை நிறுத்திட்டு எல்லாம் இறங்குறது அங்கே பார்க்குறது தான், தண்ணியை பார்க்குறது தான். ஏன்னா தண்ணின்னா எல்லாருக்குமே ஒரு விருப்பம் தானே. அவ்வளோ நல்லா பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அங்கே பாருங்கள், ஏதோ ஒரு இது வேறு அப்படியே நின்றுட்டுருக்கு. தண்ணி அப்படியே சுழன்று ஓடுது. அவ்வளோ தண்ணி. அதை பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. இந்த பவானி கூடுதரில் என்ன சிறப்புனா, நானும் என் ஹஸ்பண்டும் முதல் போன அவுட்டிங் என்னென்னா, ஈரோட்டிலேருந்து கல்யாணம் ஆன உடனே எங்கே போகிறதுன்னு தெரியல 2 பேருக்கும். பவானி கூடுதுறைக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த தண்ணி ஆத்தங்கரையில் உட்காந்து தான் ஃபஸ்ட்டு பேசினோம். அதை அவரும் சொன்னார், நானும் சொன்னார். நம்ம 2 பேரும் முதல் வந்த இடம் இதுதான், பவானி கூடுதுறை. அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து நின்று பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி 2 பேர் ரசிச்சுட்டு இருந்தோம். ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த அந்த இதுவை பார்க்குறதுக்கு. தேங்க்யூ ஆல்.